மச்சான் காலையும் செருப்பு இல்லை, மச்சானுக்கும் செருப்பு வாங்கணும், எனக்கும் செருப்பு வாங்கணும். டெல்லிக்கு காய் போயிடுச்சு. அது இதர் செருப்பு கடை எங்கே இருக்குது? பையா யூ லுக் அட் செருப்பு கடை. வி ஃபர்ஸ்ட் பை செருப்பு, நெக்ஸ்ட் கோ டு சர்வீஸ் சென்டர். இந்த எபிசோடோட பேர் டெல்லியில் செருப்பு வாங்க போகிறோம். ஹாய் வாய்ஸ், ஒன்ஸ் அகேன் வெல்கம் பேக் டு மை சேனல். நான் தான் உங்கள் டிஎன் தரிசன் பைக்கர் கிச்சா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ லாஸ்ட் எபிசோட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெட் ஃபோர்ட் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு நைட்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெல்லி ரீச் பண்ணிட்டோம். பட் அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு ரூம் தேடி கண்டுபிடிச்சி ரூம் கிடைக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் பெரிய சம்பவம் ஆகி போச்சு. ஸோ இந்த எபிசோடில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, டெல்லியில் வந்து செருப்பு வாங்க போகிறோம். ஸோ அதை பற்றி நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்ன ஆச்சுன்னா, நம்ம ரைடு வரும்போது நம்ம ஸ்லிப்பர்ஸு ஃப்ளிப்ஃப்ளாப்பு ஃப்ளிப்ஃப்ளாப்பு அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் வந்து எங்கேயோ தொலைச்சிட்டோம். ஸோ அதனால் ஒரு செருப்பு வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாவேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் சர்வீஸ் பண்ணோம். ஸோ அதை பற்றி இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கனும் தட்டி விட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே போய்ட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஆக்ராவில் இருக்க தாஜ்மஹாலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ தாஜ்மஹால் வரணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா, ஃபஸ்ட் என்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்கும், ஒரு டிக்கெட் ஒன்று எடுக்கணும். பட் இங்கே டிக்கெட் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா காஸ்ட்லி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுக்கு ஒரு லிங்க் இருக்குது. அந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்க்கில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா பர் ஹெட் வந்து பார்த்தீங்கன்னா 180 rupees. ஸோ அது இல்லாமல் அதுக்கப்புறம் உள்ள என்ட்ரன்ஸ் வந்து செக்கிங் இருக்கும், மேண்டட்டரி செக்கிங் இருக்கும். ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க, எலக்ட்ரிக் கேஜெட்ஸ்லாம் அலோவ் பண்ணவே கிடையாது. செக்கிங் ரொம்ப டைட்டாக இருக்கும். அது இல்லாமல் இந்த பேக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதை லொக்கேட் பண்ணுறதுலாம் ஃப்ரீ தான். ஸோ அது ப்ராப்ளம் கிடையாது. ஸோ ஆக்சுவலாக நாங்கள் ஒரு கைடு ஒருத்தர் பிடிச்சிருக்கோம். ஸோ அவர் தான் வந்து எந்தெந்த பிளேஸ் இது பேர் என்ன அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாரு. ஸோ கைஸ், ஆக்சுவலாக இவர் தான் நம்மளோட கைட். ஸோ இவர் தான் வந்து நம்மளை தாஜ்மஹால் வந்து சுற்றி கட்ட போகிறாரு. ஸோ அவர் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சார், வாட் இஸ் யுவர் நேம்? மை நேம் இஸ் ரஹீஷ். ஸோ வாட் ஆர் யூ டூயிங்? I'm a tour guide. Okay. So you you will guide the whole Taj Mahal? Yeah, all the Taj Mahal. All Agra also. Okay. So this is your profession, main profession? This is my profession job. ஓகே கைஸ், வாங்க தாஜ்மஹால் வந்து அண்ணா சுற்றி கட்டன்னு சொல்லியிருக்காரு. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோ. தாஜ்மஹாலோட என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். ஸோ ஆக்சுவலாக இதுதான் தாஜ்மஹாலோட என்ட்ரன்ஸ். ஸோ இதுக்கு உள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் இருக்கலாம். ஸோ கைஸ், தாஜ்மஹாலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். அவங்க ஒரு என்ட்ரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் நின்றுட்டு விட்டாங்க, பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ பிளாக் பண்ணதுக்கப்புறம் தான் உள்ளே விட்டாங்க. மழை வேறு வந்துருச்சுங்க. காலையிலே என்னன்னு தெரில, கிளைமேட்டு மழை வந்துருச்சு. ஆக்சுவலாக மழை வருதுன்னு எல்லாரும் பாருங்கள் ஷெல்டருக்குள்ளே போயிட்டாங்க. பட் இந்த டைமை நம்ம யூஸ் பண்ணி நம்ம இன்ஸ்டாக்கு ரீல்ஸும் வீடியோவும் எடுத்துடலாம். வாங்க, மீட் மை பாய்ஸ் வினு, மனிஷ், தேங்காய் சிபு. கைஸ், சரியான மழைங்க. ஆக்சுவலாக மழையை யூட்டிலைஸ் பண்ணி ரீல்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சோன்னா எல்லோரும் சர்ன்னு உள்ளே வந்துட்டாங்க. மழை லைட்டாக வெறிச்சிருச்சு. ஸோ எங்கள் கைடுக்கு வேறு ஆக்சுவலாக டைம் ஆகுது. ஸோ அவர் சில இடத்தெல்லாம் சுற்றி காட்டிட்டு அதுக்கப்புறம் போகிறேன் அப்படின்னு இருக்காரு. ஸோ வாங்க அடுத்து எங்கெல்லாம் சுற்றி காட்டுறேன்னு சொல்லி பார்க்கலாம். தாஜ்மஹாலில் நடந்துகிட்டே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ஒரே ஜீவன்கள் நாங்களாக தான் இருப்போம்னு நினைக்கிறோம். அவா ஸோ வைஸ் தாஜ்மஹால் பார்த்தாச்சு. தாஜ்மஹால் பின்னாடியே தான் இருக்குது அது. ஸோ அவ்வளோதாங்க, தாஜ்மஹால் கூடயே மழையும் வந்து சேர்த்து என்ஜாய் பண்ணிட்டோம். ஸோ இப்போ டுவார்ட்ஸ் நம்ம ரூமுக்கு போகிறோம். ரூமுக்கு போயிட்டு வெக்கேட் பண்ணி அங்கேருந்து நாங்கள் வந்து இன்றைக்கி நாங்கள் டெல்லி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். 2 hours later. கைஸ், டெல்லியில் பாருங்கள் பெட்ரோல் விலை 96.99. நம்ம ஊரில் என்னன்னா 108 ரூபா கொடுக்குறாங்க. என்ன கொடுமை சிரவணன் இது. ஃபைனலாக டெல்லி ரீச் ஆகிட்டாங்க. ஒரு வழியாக ரீச் ஆகிட்டோம். 200 kilometers தான் ட்ராவல் பண்ணி வந்தோம். அதுக்கே பயங்கர டயர்டாகி போச்சு எனக்கு. ரூமுக்கு போகணுங்க. ரூமுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நான் அதுக்கப்புறம் நான் வந்துட்டு உங்களுக்கு நான் vlog கண்டினியூ பண்ணுறேன். குட் ஈவினிங். ஸோ வெறுங்கல்ல தான். ஸோ இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில் தாங்க இருக்கோம். ஸோ டெல்லியில் நேற்று நைட் ஒரு 3 o'clock வந்தோம். 3 o'clock வந்துட்டு வண்டி சர்வீஸ் பண்ணணும். வண்டி ஆல்ரெடி 3500 kilometer ஓடிடுச்சு, இன்னும் சர்வீஸ் பண்ணல. ஸோ சர்வீஸ் பண்ணிட்டு முக்கியமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செருப்பு வாங்கணும். செருப்பு இல்லை. ஸோ இந்த செருப்பு இல்லாமல் தான் வந்துட்டு இன்றைக்கி நம்ம டெல்லியை சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் நம்ம ரூம். இங்கே தான் நம்ம ஸ்டே பண்ணியிருந்தோம்.
மச்சானும் வினுவும் வந்து பார்த்தீங்கன்னா துணி காயப்படுறதுக்காக ரோப்பை ரெடி பண்ணிட்டுருக்காங்க நம்ம ரூமில். இங்கே பாருங்கள், பயங்கரமான அல்டிமேட்டான ஸ்டோரி. பார்த்தீங்களா, துணி காய போடுறதுக்கு ஒரு இடத்த செட் பண்ணிட்டாங்க. அங்கே பாருங்கள், ட்ரௌசர் காய போட்டுருக்குறேன். போடு மச்சான். வேறு வழி இல்லை, துணி காயப்படுறதுக்கு கொடியும் இல்லை, ஒன்றும் இல்லை. மச்சான் காலையும் செருப்பு இல்லை. மச்சானுக்கும் செருப்பு வாங்கணும், எனக்கும் செருப்பு வாங்கணும். ஸோ இந்த விலாகில் நம்ம செருப்பு வாங்க போகிறோம். 100 ரூபாய்க்கு 2. இந்த எபிசோடோட பேர் செருப்பு வாங்க போகிறோம். ஸோ வாங்க போகலாம். போயிட்டு ஃபஸ்ட்டு செருப்பு வாங்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வண்டி சர்வீஸ் விட்டுட்டு வந்துடலாம். வாங்க போகலாமா? ஹோட்டல் ஸ்னோ ஹைட் கைஸ், இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கோம், ஹோட்டல் ஸ்னோ ஹைட்டில். ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா, நம்ம சாவேஜில் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி காக்கா ஆகி போயிடுச்சு. அதனால தான் வந்துட்டு வேஸ்ட் பேப்பர் வாங்கிட்டு வந்திருக்கேன் துடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வச்சா அந்த பாதி உனக்கு பாதி எனக்கு. இங்கே பார்த்தீங்களா காக்கா ஆகி போயிடுச்சு, டெல்லி காக்கா. தொடச்சிக்கலாம் லைட்டாக. செருப்பு ஷாப்பிங் பண்ண போகிற ஒரே ஆள் நானாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வெல்கம் பேக் டு மை சேனல். நான் உங்கள்கிட்ட இந்த பைக்கர். ஸோ நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துக்கு பெல் ஐக்கனும் தட்டி விட்டுக்கோங்க. ஸோ இந்த எபிசோடோட பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெல்லியில் செருப்பு வாங்க போகிறோம். அதுதாங்க இந்த எபிசோடோட பேர். வாங்க போகலாம். சர்வீஸ் விட்டு அப்படியே செருப்பு வாங்கிட்டு வந்துடலாம். ஸ்ட்ரைட்டா செருப்பு வேறு இல்லைங்க, கியர் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கால் வேறு வலி, அடிபட்டதுனால அப்படியே கியர் போடுறது கஷ்டமாக இருக்குது. போட் போட்டிருந்தா கூட தெரிஞ்சிருக்காது. பின்னாடி சிவு வந்துட்டு உட்காந்துட்டு மேப் போட்டிருக்கான். ஸோ அவன் தான் லொக்கேஷன் சொல்கிறான். ஆல்ரெடி மார்னிங்கே வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் சென்டரில் பேசிட்டேன் சர்வீஸ் பண்ணுறதுக்கு. கொண்டு வர சொல்லிட்டேன். அப்படி லெஃப்டா அடேங்கப்பா, இங்கே வருங்க, குமிஞ்சு தான் போகணுமோ. குபிலடி கியர் போட முடியலையே. சர்வீஸ் சென்டர் போய் இந்த கம்ப்ளைண்ட்டு சொல்லுங்க. கியர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸாகவே இருக்குது போடுறதுக்கு. கோயம்புத்தூர் ஆல்ரெடி சொன்னேன் கியர் போட லூஸாக இருக்குது அப்படின்ட்டு. சம்பவம் பண்ணி விட்டாங்க. ரைட்டா இப்போ சண்டே அன்றைக்கி கூட டிராஃபிக்காக இருக்குங்க, பயங்கரமான டிராஃபிக்கு இங்கே டெல்லியில். அடா சண்டே கூட வீட்டில் தூங்க மாட்டிங்களாடா. செருப்பை ஃபஸ்ட்டு கேஷ் பண்ணுங்க, இல்லைனா சர்வீஸ் சென்டர் போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை மதிக்க கூட மாட்டான். யாரா இவனுங்க செருப்பு இல்லாமல் வந்திருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு செருப்பை கேஷ் பண்ணோம். பையா, ஐயோ யாருங்க இவங்க 2 பேரும் பாருங்கள் உட்காந்துட்டே தூங்குறாங்க. இன்னைக்கு சண்டே இல்லை, அதனால தான். போகலாமா? லெஃப்டா சார்? இப்போ போனீங்கன்னா தான் நான் போக முடியும். என்னங்க போக மாட்டேங்கிறாரு? நான் போங்கண்ணா, நீங்கள் போனீங்கன்னா தானே நாங்கள் போக முடியும். கைஸ் இங்கே வேகுன்னு வேகுதுங்க. தெரியாமல் ரெயின் லேயர் வேறு போட்டு வந்துட்டேன். பையா இதர் செருப்பு கடை எங்கே இருக்குது? செப்பல் ஷாப் அங்கேயா? यूटर्न मार के आओ, भाई नंबर 2 कोने पे अंग ओके भाई। कैमरा चल रहा है? हां, हमारी फोटो ले रहे हो? YouTube डायरेक्ट चला रहे हो? यस कहां जा रही है? YouTube चैनल। कौन से चैनल पे जा रही है? TN 37 बाइकर किचा। अच्छा, TN 37। हां, TN 37 बिकेर। यस किचा का है? ना कि मां मेरा नाम किचा, मेरा नेम या। ओके बाय। ओके 2 नंबर शॉप। ओके थैंक यू। பார்த்தீங்களா இல்லையா, நானும் ஹிந்தி பேசுவேன். துமாரா நாம் கியா ஹே? கைஸ் கியர் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. சிக்னல் கே ஜான்தா ஹே, க்ரீன் போட்டிருக்காங்க, அப்படியே நான் போத்தா ஹே. भैया यू लुक at செருப்பு கடை. we first buy செருப்பு, next go to service center. अच्छा शुक्रिया. ஏய், இந்த எபிசோடோட பேர் டெல்லியில் செருப்பு வாங்க போகிறோம். கைஸ் நம்ம செருப்பு போடாதனால எல்லோரும் நம்மளை ஆச்சரியமாக பார்க்குறாங்க. யாருங்க இவங்க செருப்பே போடாமல் போய்கிட்டு இருக்காங்க.
பட் செருப்பு போடாமல் ஓட்டுறது கொஞ்சம் டேஞ்சர் தான். பட் வேறு வழி இல்லைங்க, செருப்பு இல்லை, செருப்பு மிஸ் ஆயிடுச்சு ஆக்சுவலாக. வேணாம் உட்கார். அச்சா கிதர் மெரா தலைவா படம் நான் கண்டு. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டைலாக் தெரியும். அச்சா கிதர் मेरा नाम TN37 बाइकर किचा, तुम्हारा नाम क्या है? हमारा नाम शार्ट ट्रेडर शिबू, बट डोंट सब्सक्राइब. ஏன்டா அழுற? अरे बेटी छोटो, वाई क्राइंग? नो क्राई, ओके? वाई क्राई? तुम्हारा नाम क्या है? छोटो என்ன வேணும்? நெய் அழக்கூடாது சரியா? அரே அழக்கூடாது. गाइस இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 2 किलोमीटर इधर आता है, அப்படியே 2 किलोमीटर நான் போத்தா है, അവിടെ இருக்குது சர்வீஸ் சென்டர் है. செருப்பு கடை வேறு எங்கேயும் இல்லைங்களே. செருப்பு இல்லாமல் போனோன்னா என்னை அசிங்கமாக பார்ப்பான். பையா இந்த வண்டியில் கிளச் இல்லையா? கிளச் நெய் திஸ் வெஹிக்கிள் நோ, ஒன்லி ஆக்சலரேட்டர், அப்புறம் கீழே பிரேக்கா? बहुत अच्छा व्हीकल. तुम्हारा नाम? इमरान, TN37 बाइकर. ओके. दिल्ली ट्रैफिक है, अच्छा ट्रैफिक अच्छा கிடையாது, बड़ा ट्रैफिक. ஆமாம், டெல்லி டிராஃபிக்கே बड़ा ट्रैफिक. ஐயோ வண்டி ஸ்டார்ட் ஆகல, குதிச்சர்றா கைப்புள்ள. भैया यमहा सर्विस सेंटर उधर ले, यमहा सर्विस सेंटर नहीं, गूगल पे सर्च कर लो, गूगल पे. हाँ ओके भैया. எப்பா கைஸ் வண்டியை பேலன்ஸ் பண்ணுறதுக்குள்ளே நமக்கு வந்து நாக்கு தள்ளிட மாட்டேருக்கு. பையா வெயிட் பையா, ஏன் பையா இப்படி பண்ணுறீங்க? இல்லை சாவேஜ், ஏன்டா இப்படி அடைச்சடைச்சி போகிற, என்னடா ஆச்சு உனக்கு? பையா கிதர் லெஃப்ட் சைடு உதரில் போங்க. டெல்லியிலேருந்து நம்ம போகிறதுக்குள்ளே நொந்து நூடுல்ஸ் ஆயிடுவோம்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நான் நூடுல்ஸ் மாதிரி தான் இருக்கேன். கைஸ் ஆக்சுவலாக இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வீலர் ஆக்சசரிஸ் ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கும். இங்கே நிறையா இது இருக்குது பாருங்களேன், கரோல் பாக். ஸோ கரோல் பாகில் தான் இருக்கும். இங்கே நிறைய 2 வீலர் ஆக்சசரிஸும் சரி, சர்வீஸும் சரி, எல்லாமே இங்கே தான் இருக்குது போல். இங்கே பாருங்கள், காருக்கும் எல்லாமே இருக்குது, பைக் ஆக்சசரிஸும் எல்லாமே இருக்குது. பட் நம்ம அதெல்லாம் வாங்க போகிறதில்ல, நம்ம வந்துட்டு சர்வீஸ் தான் பண்ண போகிறோம். படா டிராஃபிக்குங்க. பையா வெயிட் பையா, ஆள் வேறு பார்க்க பயங்கரமாக இருக்கும், அடிச்சு போட்டுற போகிறோம், நம்ம உடம்பு தாக்காது. சரி ஏன்னா டிராஃபிக்குங்க, கடைசி வரையும் விடவே மாட்டாங்க போகலாம் நம்மளையே. பசி வேறு உயிர் போகுது, இன்னும் சாப்பிடல. காணா நெய் மாலும். இல்லை ஃபோன் ஹோல்டர் கேட்கலான்னு சொல்லி வந்திருக்கோம், இந்த ஓரமாக போட்டுக்கலாம். ஃபோன் ஹோல்டர் இருந்ததுன்னா மாட்டிக்கலாம், ஏன்னா பின்னாடி உட்காந்து நான் வழி சொல்கிறேன், எனக்கு வந்து சீரியஸாக தெரியல. ஸோ முன்னாடி ஃபோன் ஹோல்டர் மாட்டிட்டோம் அப்படின்னா கரெக்டான டேரெக்ஷனுக்கு நானே பாட்டு போயிடுவேன். ஃபோன் ஹோல்டர் மட்டும் வாங்கிட்டு வரட்டும். கைஸ் நம்ம சர்வீஸ் சென்டர் போகலைங்க, ஏன்னா எப்படியும் கண்டிப்பாக லேட் ஆயிரும். அதனால் இவங்கக்கிட்ட லோக்கல்லே சர்வீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். Oil. How much? Oil change service price. oil filter ka you have oil filter. service no service, only oil change. कौन सा डालना है? मोटोल का price motor price 450. oil show me oil grade. motor grade, which grade? Oil grade कौन सा ग्रेड चाहिए? I need you have 20W oil. 20W 40. 20W oil 40 price 450, that's all. Okay, total how much? oil filter 600 total 600. Okay, change. I get today now. இறங்குடா கைஸ், வேறு வழி இல்லை, சர்வீஸ் சென்டர் தான் போய் மாற்றணும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக டாஸ்க்கு தான். ஏன்னா இங்கேருந்து நீங்களே பார்த்துருப்பீங்க, ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. ஸோ இங்கே இவர்கிட்டே மாற்றிடலாம், ஆயில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்ப வேண்டியதான். கைஸ் ஆக்சுவலாக நம்ம சாவேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மோட்டல் இந்த ஆயில் தான் ஊற்ற போகிறோம். 20W. ஓகே
ஸோ இந்த ஆள் தான் ஊற்ற போகிறோம். இன்ஜின் மட்டும் சீஸ் ஆகாமல் இருக்கும் போயிட்டு வர்றதுக்குள்ளே. ஐயோ கடவுளே, ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா சீரியஸாக சக்க சம்பவம் ஆயிருங்க. எங்கடா போ போ போ. ஓகே ₹100 ஃப்ளிப்ஃப்ளாப் இருக்குது. அப்புறம் ஹோல்சேலா கைஸ்? இங்கே பாருங்கள், செருப்பு இல்லாமல் நடக்க விட்டாங்க டெல்லிக்குள்ளே. செருப்பு இல்லாமல் நடக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்போ பாருங்கள் எத்தனை பேர் செருப்பு இல்லாமல் கஷ்டப்பட்டுருப்பாங்க. இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரீட்டெயில் ஷாப் கிடையாது, எல்லாமே ஹோல்சேல் தான். ஹோல்சேலில் வந்து பார்த்திங்கன்னா கான்வர்ஸ் கூட வச்சுருக்காங்க. கான்வர்ஸ் இருக்குது, க்ராக்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள் கான்வர்ஸ்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்குது எல்லாமே. பட் வந்து ரீட்டெயில் ஷாப் வந்து இந்த ஸ்ட்ரீட்டை விட வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அங்கே தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ஷாப்பிங் முடிகிறதுக்குள்ளே ஒரு பாடு ஆயிரமாட்டிருக்குங்க இங்கே. என்னது ஃபோனை பிடிக்கிட்டாங்களா? ஃபோனை பிடிங்கி டெலீட் பண்ணிட்டாங்களா? நான் தப்பிச்சிட்டேன், ஐம் சேஃப். கைஸ் இங்கே பார்த்தீங்களா, சிபுவோட ஃபோனை வாங்கி வீடியோ டெலீட் பண்ணியிருக்காங்க. ஹெல்மெட்டை கீழே பிடிங்கிட்ட போயிடுவாங்க. இல்லைடா ஒரு செருப்பு கடை இல்லையாடா கைஸ்? ஆக்சுவலாக நம்ம டியூக்கும் எஃப்ஜி வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஸ்ட்ரைட்டாக நிறுத்திடுதோம். பட் வந்து பார்த்தா வண்டி பாருங்கள், மச்சான் வண்டி அங்கே நிற்கிது, நம்ம வண்டி இங்கே நிற்கிது. ஐயோ இங்கெல்லாம் சேஃப்டியே இல்லைங்க. இத்தனைக்கும் சைடில் போட்ட வண்டி, பயமாக இருக்குதுங்க. இவங்க எதாவது பண்ணி விட்டானுங்கன்னு வைங்களேன். ஊர் வேறு வந்திருக்கோமா, யார்ட்டையும் போய் கம்ப்ளைண்ட்டும் பண்ண முடியாது. வண்டியை காணுன்னு யாரும் நமக்கு ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க. பயமாக இருக்குது. பயங்கிறத விட இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்ட வந்துட்டு ஒன்றுமே இல்லைன்னு வைங்க, சக்கா சீன் ஆயிரும். உட்காரோம் கைஸ், ஃபைனலாக செருப்பு வாங்கிட்டோம். செருப்பு வாங்கியாச்சு, வண்டி சர்வீஸ் பண்ணியாச்சு. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, கரால்பாக் அந்த ஷாப்பிங் கடை இருக்குது இல்லைங்களா, ஸோ அங்கே வந்துட்டு சிபு வந்து விலாக் எடுத்துகிட்டு இருந்தான். அப்போ வந்துட்டு சம்பவம் பண்ணிட்டாங்க. வீடியோ ஃபோனை வாங்கி வீடியோ டெலீட் பண்ணிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். நான் வந்து ஹெல்மெட்டில் போட்டு ஒரு 2 நிமிஷம் பேசிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னையும் ஒருத்தர் கேட்டார். நானும் அப்புறம் அவ்வளோதான் விலாகிங்கை வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னு வைங்களேன், கோப்ரோவில் ஆல்ரெடி நான் வந்து நிறையா வீடியோஸ் கேப்சர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது டெலீட் ஆகிடுச்சுன்னா சீரியஸாக சம்பவம், விலாக் எல்லாமே போயிடும். அதனால் நானும் அப்படியே விலாகிங்கை ஸ்டாப் பண்ணிட்டேங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு வண்டி எடுத்தாச்சு. எனக்கு நம்ம வண்டி நினச்சா தான் பயமாக இருக்குது. நான் ஆயில் வாங்கிட்டேன். இன்கேஸ் ஒரு 3000 கிலோமீட்டர் பார்க்கலாங்க. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 2500 இருக்குது இல்லைங்களா, 3000 கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். 3000 கிலோமீட்டர் வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஆயில் மாற்றிக்கலாம். செரு போட்டு கியர் போடுறது தாங்க கரெக்டாக இருக்குது. காலையில் அப்படியே கால் வலி உயிர் போயிடுச்சு. இப்போ வந்து டுவர்ட்ஸ் எங்கே போய்ட்டுருக்கோன்னா கம்பூட்ஸ் வாங்கணும். ஏன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா கம்பூட்ஸ் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் கம்பூட்ஸ் வாங்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம போட்டிருக்க செருப்பு வந்து பார்த்திங்கன்னா 250 ரூபாய்ங்க. நம்ம ஊர் கோயம்புத்தூரில் போகணுன்னு வைங்க. பையா வெயிட் பையா, அரே நம்ம கோயம்புத்தூர் அந்த காந்திபுரம் மார்க்கெட் இருக்குது இல்லைங்களா, ஸோ அங்கே போனால் 100 ரூபாய்க்கு கொடுப்பாரு அண்ணன். இங்கே பாருங்க, இவனுங்க 250 ரூபா வாங்கிட்டாங்க. ஒன்றும் மேஜரான டிஃப்ரென்ஸ்லாம் இல்லைங்க, எல்லாம் ஒன்று தான். பட் இருந்தாலும் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான அட்மாஸ்ஃபியர். இப்போ நம்ம இருக்கிற ஸ்ட்ரீட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமோட்டிவ் ரிப்பேரிங் ஷாப் தான். பையா என்னயா பையா, இடிக்கல நமக்கு பிரச்சனை இல்லை, ஹேண்ட் கார்டு இருக்குல்ல. சடார்னு வந்துட்டான்டா. இப்படி தான் வருவாங்கடே. நம்ம வண்டி தாங்குமா மேலே ஏறுற வரைக்கும்? இடையில இன்ஜின் கீழ் ஏதாவது ஆகி தொலைஞ்சிருமான்னு பயமாக இருக்குது. போயிருங்க, எனக்கெலாம் நம்ம சாவேஜ் மேலே நம்பிக்கை இருக்குங்க. ஏன்னா எனக்கு தெரியும் இல்லைங்களா, நான் இவ்வளோ நாள் வண்டி வச்சுருக்கேன். ஸோ ஆயில் சேஞ்ச் பண்ணால் வண்டியோட ஸ்மூத்னஸ் எப்படி இருக்கும், வண்டி எப்படிலாம் பிஹேவ் பண்ணணும்னு எனக்கு தெரியும். பட் அதனால எனக்கு வந்து பார்த்திங்கன்னா
நம்ம சாவேஜ் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. அவன் போயிடுவான். அவன் நம்மளை கண்டிப்பாக பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு திரும்ப சேஃபாக இறக்கிடுவான். எனக்கு நம்பிக்கை இருக்குது அவன் மேலே. நம்ம பாய்ஸ் வேறு பார்த்தீங்கன்னா அந்த டிராஃபிக்கில் சட்டார் புடான்னு பூந்துட்டு போயிட்டாங்க. ஆனால் நம்ம வண்டி படா சைஸ் ஹே, சந்தில் போக முடியல ஹே, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. படா டிராஃபிக் ஹே, திஸ் ரோடு ஹே, கரோல் பாக் ஹே. நான் போகிறேன் பாருங்கள் உள்ள சந்துக்குள்ளே. ஐயோ டிராஃபிக் சிக்னல் போட்டாங்க. ஸோ ஃபைனலாக வந்துட்டோம், ரூமுக்கு வந்துட்டோம். ஸோ வண்டி இங்கே பார்க் பண்ணியாச்சு, சைடில் பண்ணிட்டேன். போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நாளைக்கு ரைடை கண்டினியூ பண்ணலாம் வாங்க.